ஸோ இங்கே வந்து 2 பேர் நீட்டாக ஸ்டே பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு இந்த ரெயின் கவர் எடுத்துகிட்டு ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சசி. நம்ம சேனல் பார்க்குறவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ என்னென்னா, நம்ம வந்து ஒரு பெரிய ட்ரிப் போக போகிறோம். ஸோ அந்த ட்ரிப்புக்கு வந்து நம்ம டென்ட் வாங்கியிருக்கோம், அதுதான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம டென்ட் வந்து டெக்கத்லான் ஸ்டோரில் தான் போய் வாங்கினோம். ஸோ இதுதான் டென்ட்டு. ஸோ இதை தான் நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணி டென்ட் செட்டப் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடு இந்த மாதிரி இருக்குன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க. பேச்சுலர்ஸ் ரூம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். ஸோ இவன் தான் நம்ம ஃப்ரெண்டு செல்வா இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போது டென்ட் அன்பாக்ஸ் பண்ணலாம், வாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பேகை நம்ம வந்து டென்ட்டை இதுக்குள்ளே வச்சு நம்ம கேரி பண்ணிக்கலாம். இது வந்து ரெயின் கவர். இதுதான் வந்து டென்ட், நம்ம உள்ள போய் தூங்குறது. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த குச்சியை வந்து நம்ம நேராக பண்ணிக்கணும். இதுதான் ஸ்டிக்கு. இது நார்மலாக இப்படி எடுத்து இப்படி பண்ணாலே ஸ்ட்ரைட் ஆகிடும். இந்த மாதிரி இன்னும் கொஞ்ச நேரத்தில் காஷன் வீடியோ இருக்கும்போது ஜஸ்ட் ஏய் ஃபேனா சொல்றான். பிரச்சனை கூட இந்த மாதிரி பண்ணா கை இல்லை யாரும் பிரச்சனை இல்லா. கரெக்டாக மாட்டினியாடா? இது ரெண்டுமே வளர்ந்துடும். ஸோ இதை வந்து இப்படி சென்டரில் மாட்டினா டென்ட் ரெடி. இல்லை ஒரே ஒன்று அவ்வளோ அவ்வளோ. இப்போ வந்து ஸோ அவ்வளோ டென்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் ரெயின் கவர் போட்டால் டென்ட் ரெடி. ஸோ இது வந்து ஒரு 2 பேர் தங்குற டென்ட்டு. ஸோ இந்த ரெயின் கவர் வந்து நமக்கு இங்கே ஸ்ட்ராப் கொடுத்துருப்பாங்க, இதை வச்சு நம்ம மாட்டிக்கலாம். நீங்கள் பாருங்கள். அவ்வளோதான். ஸோ இதை 4 சைடு கொடுத்துருப்பாங்க, 4 சைடு நம்ம மாட்டிக்கணும். ஸோ அவ்வளோதான், டென்ட் ரெடி. இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். ஸோ இதுதான் டென்ட்டு. ஸோ இங்கே வந்து 2 பேர் நீட்டாக ஸ்டே பண்ணிக்கலாம்.
அப்புறம் நம்ம லக்கேஜ் கூட வச்சுக்கலாம். ஸோ நான் உங்களுக்கு உள்ளே போய் காட்டுறேன். ஸோ இங்கே ஒரு ஆள் ஸ்டே பண்ணிக்கலாம். இப்போது செல்வா வாடா, 2 பேர் ஸ்டே பண்ணி இங்கே லக்கேஜே வச்சுக்கலாம். எல்லாம் இங்கே பாருங்கள், 2 பேர் இப்போது ஃபுல்லாக இருந்தாலும் நமக்கு இவ்வளோ இடம் இருக்குது. ஸோ இதில் நம்ம லக்கேஜ் கூட வச்சுக்கலாம். இப்போ மேலே இங்கே வந்து ஒரு லேம்ப் மாதிரி நம்ம தொங்க விட்டுக்கலாம். ஸோ இங்கே வேணால் நம்ம லைட் ஏதாவது கூட மாட்டிக்கலாம். இப்போ டென்ட்டை வந்து ஃபோல்டு பண்ண போகிறோம். ஸோ அதுவும் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஜிப்பெல்லாம் போட்டுக்கணும். இப்போது ஃபஸ்ட்டு இந்த ரெயின் கவர் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெயின் கவர் எடுத்துட்டு ஸோ இதெல்லாம் எடுத்தால் முடிஞ்சு. ஸோ இந்த ஸ்டிக்கை நார்மலாக இப்படி எடுத்தாலே இப்படி ஃபோல்ட் ஆயிடும். ஸோ அவ்வளோதான். இப்போ எங்கள் ரூட் செம்மாளுக்கு வேறு இது நார்மலாக சும்மா ஃபஸ்ட் அப்படி லென்த்தாக வச்சுருக்கா இல்லை சும்மா வச்சுருக்கோம். ஸோ அவ்வளோதான் கைஸ், அவ்வளோதான். டென்ட் வந்து நம்ம இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு பேக்கில் வச்சிடலாம். ஸோ அவ்வளோதான், முடிஞ்சு. ஸோ நம்ம வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நம்ம வந்து எந்த ட்ரிப் போக போகிறோன்னா அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ தேங்க்யூ.